வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோல ஆர்சிசி கான்கிரீட் ஸ்ட்ரக்சர்ல உபயோகிக்கக்கூடிய ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட் ஸ்டீல்களை கனெக்ட் பண்றதுக்கு பயன்படுத்துற இந்த முக்கியமான 3 மெத்தடுகளான ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட் லேப்பிங், கப்ளர் கனெக்ஷன், கேஸ் பிரஷர் வெல்டிங் இத பத்தின ரிவ்யூவையும் கூடவே G+3 பில்டிங்கோட ஒரு டிசைன் டிராயிங்கை ஸ்டடி பண்ணி அந்த பில்டிங்ல வரக்கூடிய மொத்த ஸ்டீல் ஜாயின்ட்ஸ்களையும் இந்த 3 வெவ்வேறு ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட் கனெக்ஷன் மெத்தடுகளை பயன்படுத்தும் போது நம்ம செலவுல வரக்கூடிய வித்தியாசத்தையும் இந்த 3 மெத்தட்ல எது சிக்கனமானது எது வலிமையானதுன்னு பார்த்துருவோம். வீடியோட எண்ட்ல இந்த 3 மெத்தடுகள்லயும் இருக்கக்கூடிய நிறை குறைய பத்தியும் டிஸ்கஸ் பண்ணிடுவோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் சிவில் எக்ஸ்பிரஸ் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காம பண்ணிடுங்க. மக்களே, நம்ம ஒரு பில்டிங்கை டிசைன் பண்ணும்போது காலம்ல வரக்கூடிய ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட் ராட் பாட்டம் ஃபவுண்டேஷன்ல இருந்து அந்த பில்டிங்கோட மொத்த உயரத்துக்கும் ஒரே சிங்கிள் ராடை வச்சு கன்ஸ்ட்ரக்ட் பண்ற மாதிரி தான் டிசைன் செய்யப்படுது. பட் இந்த தியரி பிராக்டிகலா சாத்தியமாகாது. இன்னொரு காரணம், நமக்கு மார்க்கெட்ல 40 ஃபீட் அதாவது 12 மீட்டருக்கு தான் கம்பிகள் கிடைக்குது. இதன் காரணமா நம்ம கம்பிகளை ஒண்ணு மேல ஒண்ணு கனெக்ட் பண்ணும்போது அந்த ஜாயிண்ட்டுகள் காலம்ல வரக்கூடிய லோட எந்தவித இடையூறும் இல்லாம டிரான்ஸ்ஃபர் பண்ணக்கூடிய உறுதி வாய்ந்ததா இருக்கணும். இப்போ கனெக்ஷன் மெத்தடுகளான ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட் லேப்பிங், கப்ளர் கனெக்ஷன், கேஸ் பிரஷர் வெல்டிங் இந்த 3ஓட காஸ்ட் கம்பேரிசனை பார்த்துருவோம். முதலாவதா ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட் லேப்பிங்க்கு ஆகக்கூடிய செலவை பார்ப்போம். மக்களே, நீங்க பார்த்துட்டு இருக்க ஸ்ட்ரக்சரல் டிராயிங்கை ஸ்டடி பண்ணி இந்த பில்டிங்கோட பார் பெண்டிங் ஷெட்யூல்னு சொல்லக்கூடிய கம்பிகளோட கணக்கெடுப்பை வச்சு எந்தெந்த டயா ஆஃப் ராட் எத்தனை ஜாயின்ட்ஸ்களா வருதுன்றத விளக்கமா இந்த டேப்லர் காலம்ல கொடுத்துருக்கு. மக்களே, காலம் நம்பர் 1ல இந்த பில்டிங் காலம்ல பயன்படுத்தக்கூடிய ராடுகளை பிரிச்சு கொடுத்துருக்கு. 12, 16, 20, 25, 32 டயா ராடுகள் பயன்படுத்தப்படுது. ரெண்டாவது காலம் நம்பர் ஆஃப் ஜாயின்ட்ஸ், அந்தந்த டயா ஆஃப் ராடுக்கு நேரா அந்த டயாவில் எத்தனை ஜாயின்ட்ஸ்கள் இருக்குன்றத பிரித்து கொடுத்துருக்காங்க. 12 mmல 120 நம்பர்ஸும், 16 mmல 460 நம்பர்ஸும், 20, 25, 32ல எத்தனை ஜாயின்ட்ஸ்கள் இருக்குன்றதும் அந்த காலம்ல விளக்கமாக கொடுத்துருக்காங்க. மூணாவது காலம் லென்த் ஆஃப் லேப், அதாவது ஒரு ராடு இன்னொரு ராடு மேலே படியும் பொழுது அதனுடைய டயாவுக்கு ஏற்ப அந்த படியக்கூடிய நீளம் வேறுபடும். அதாவது 50 டைம்ஸ் த டயா ஆஃப் ராடு. 12 mm டயாவை 50ஆல் மல்டிப்ளை பண்ணும்போது நமக்கு 600 mm கிடைக்குது. அதாவது 0.6 மீட்டர்ஸ். அதை தான் இங்கே குறிப்பிட்டிருக்காங்க லேப் லென்த்ன்ற போர்ஷனில். இப்படி ஒரு டயாவுக்கும் 50D லேப் லென்த்தாக வைக்கும்பொழுது 16 mm டயாவுக்கு 0.8 மீட்டரும், 20 mm டயாவுக்கு 1 மீட்டரும், 25 mmக்கு 1.25 மீட்டரும், 32 mmக்கு 1.6 மீட்டரும் லேப் லென்த்தாக கிடைக்குது. நாலாவது காலம் லென்த் ஆஃப் பார்ஸ். இரண்டாவது காலத்தையும் மூணாவது காலத்தையும் மல்டிப்ளை பண்ணும்போது உங்களுக்கு இந்த ரீடிங் கிடைச்சிரும். எடுத்துக்காட்டுக்கு 12 mm டயா ஆஃப் ராட்ல உங்களுக்கு லேப்பிங்க்கு மட்டுமே 72 மீட்டர் ராடு தேவைப்படுது. இந்த ஃபார்முலாவை பயன்படுத்தி தான் அடுத்தடுத்த டயாவில் உங்களுக்கு எவ்வளவு லென்த் ஆஃப் ராட் லேப்பிங் பர்பஸ்க்கு தேவைப்படும்ன்றத இந்த டேப்லர் காலம்ல கீழே கொடுத்துருக்காங்க. அஞ்சாவது காலம் யூனிட் வெயிட் ஆஃப் பார்ஸ், அதாவது 1 மீட்டர் நீளத்துக்கு ஒரு ராட் எவ்வளவு கனம் இருக்குன்றதை கொடுத்துருக்காங்க. இந்த கனம் அதனுடைய டயாவுக்கு ஏற்ப வேறுபடும். ஒரு எடுத்துக்காட்டுக்கு 12 mm டயா 0.88 kgயும், 16 mm டயா 1.58 kgயும் அதனுடைய டயாவோட அதிகரிக்க இதனுடைய வெயிட்டுகளும் அதிகரிக்குது. அதை தான் இந்த காலம்ல கொடுத்துருக்காங்க. ஆறாவது காலம் டோட்டல் வெயிட் ஆஃப் பார்ஸ். நாலாவது காலமான லென்த் ஆஃப் பார்ஸையும் 5வது காலமான யூனிட் வெயிட் ஆஃப் பாரையும் மல்டிப்ளை பண்ணும்போது உங்களுக்கு இந்த 6வது காலம் முழுசாக கிடைச்சிரும். 7வது காலம் மார்க்கெட் ரேட். இப்போ மார்க்கெட்டில் 48 ரூபாய் per kg இன்க்ளூடிங் டேக்ஸ் கிடைச்சிட்டு இருக்கு மக்களே. 32 mm டயா மட்டும் 47, 1 ரூபாய் கம்மியாக 47 per kg கிடைச்சிட்டு இருக்கு. இறுதியா 8வது காலம் டோட்டல் அமௌண்ட். 6வது காலத்தையும் 7வது காலத்தையும் மல்டிப்ளை பண்ணும்போது உங்களுக்கு இந்த டோட்டல் அமௌண்ட் கிடைச்சிரும். எடுத்துக்காட்டுக்கு 12 mm டயா 64 கிலோவும் 48 ரூபாய் per kg மல்டிப்ளை பண்ணும்போது உங்களுக்கு ஒட்டுமொத்தமாக ஆகக்கூடிய செலவு 3072 ரூபாய். இப்படி 16, 20, 25, 32 டயா எல்லாத்தையும் கூட்டி பார்க்கும்போது நமக்கு மொத்தமாக ஆகக்கூடிய செலவு 1,65,897 ரூபாய். ஸோ இந்த பில்டிங்கில் நீங்கள் லேப்பிங் மெத்தட் படி ராடுகளை இணைச்சி கட்டும்பொழுது ஆகக்கூடிய செலவு 1,65,897 ரூபாய். மக்களே, இப்போ இந்த பில்டிங்கை லேப்பிங்க்கு பதிலாக கப்ளர் கனெக்ஷன் மூலயமா ராடுகளை எல்லாத்தையும் இணைக்கும் பொழுது ஆகக்கூடிய செலவை விரிவாக பார்ப்போம். மக்களே, இந்த டேபுலேஷனில் முதல் காலம் டயா ஆஃப் பார்ஸையும் 2வது காலம் நம்பர் ஆஃப் ஜாயின்ட்ஸ்லையும் எந்த மாற்றமும் வரப்போகிறது கிடையாது. 3வது காலமான கப்ளரோட விலைகள் கொடுத்துருக்கு. டயாவுக்கு ஏற்ப விலைகளில் மாற்றம் ஏற்படுது. 12 mm டயா கப்ளர் 24 ரூபாய்க்கும், 16 mm டயா கப்ளர் 32 ரூபாய்க்கும், 20 mm டயா 38 ரூபாய்க்கும், 25 mm டயா 64 ரூபாய்க்கும், 32 98 ரூபாய்க்கும் கிடைக்குது. 4வது காலம்ல ஒட்டுமொத்தமாக கப்ளர்களுக்கு மட்டும் ஆகக்கூடிய செலவை கொடுத்துருக்காங்க. 12 mm டயாவுக்கு 2880 ரூபாயும், 16 mm டயாவுக்கு 14,720 ரூபாயும், ஒட்டுமொத்தமாக 52,900 ரூபாயும் ஆகுது. இந்த தொகை வெறும் கப்ளரை வாங்குறதுக்கு மட்டும்தான். அடுத்தபடியாக எரெக்ஷனுக்கு எவ்வளோ சார்ஜஸ் ஆகுதுன்றதை பார்ப்போம். இப்போ 5வது காலமான மினிமம் த்ரெட் லென்த். ராடுகளில் கப்ளர் ஏறுறதுக்கு மறை மாதிரியான ஒரு வடிவத்தை லேத்தில் கொடுத்து உருவாக்குவாங்க. அதனுடைய குறைந்தபட்ச அளவு தான் இந்த 40 mm. 16 mm டயாவுக்கு 55 mmக்கு மறை உருவாக்கி ஆகணும். இப்படி படிப்படியாக ஒரு டயாவுக்கும் ஒரு மினிமம் லென்த் ஆஃப் த்ரெட்னு கொடுத்துருக்காங்க மக்களே. இந்த த்ரெட்டுகள் தான்
2 ராடை இணைக்கிறதுக்கு கப்ளருக்கு உதவியா இருக்கு. அடுத்தது 6வது காலத்துல இந்த த்ரெட்டுகளை உருவாக்க 1 mmக்கு எவ்வளவு சார்ஜஸ் ஆகுதுன்றதை கொடுத்துருக்கு. 12 mm டயாவுக்கு 40 mm ஆஃப் த்ரெட் உருவாக்குறதுக்கு 1 mmக்கு 20 பைசா சார்ஜஸ் ஆகுது. அதே மாதிரி 12 mm டயாவுக்கு 55 mm ஆஃப் த்ரெட் லென்த் உருவாக்குறதுக்கு 1 mm த்ரெட்டுக்கு 25 பைசா செலவாகுது. இப்படி படிப்படியாக 32 mm டயாவுக்கு 110 mm த்ரெட் உருவாக்குறதுக்கு 0.75 பைசே செலவாகுது. இப்போ 7வது காலத்தில் ரேட் ஆஃப் த்ரெட்டிங் பெர் பீஸ் 5வது காலத்தையும் 6வது காலத்தையும் மல்டிப்ளை பண்ணும்போது உங்களுக்கு இந்த 7வது காலம் கிடச்சிரும். அதாவது 12 mm டயாவுக்கு நீங்கள் த்ரெட் ரெடி பண்ணுறதுக்கு ஒரு பீஸுக்கு 8 ரூபாய் சார்ஜ் ஆகுது. அப்படி படிப்படியாக 32 mm டயாவுக்கு ஒரு பீஸ் ஆஃப் த்ரெட் நீங்கள் ரெடி பண்ணுறதுக்கு 83 ரூபாய் செலவாகுது. அடுத்து 8வது காலமில் இந்த த்ரெட்டிங்க்கு மட்டுமே உங்களுக்கு ஒட்டு மொத்தமாக ஆகக்கூடிய செலவு கொடுத்துருக்காங்க. இது நீங்கள் எடுக்கணும்னா 7வது காலத்தையும் நம்பர் ஆஃப் ஜாயின்ட்ஸ்ன்ற 2வது காலத்தையும் மல்டிப்ளை பண்ணும்போது உங்களுக்கு இந்த காலமோட வேல்யூஸ் கிடச்சிரும். நமக்கு இப்போ த்ரெட்டிங் ரெடி பண்ணுறதுக்கு மட்டுமே ஒட்டு மொத்தமாக 31,700 ரூபாயும் கப்ளர்களுக்கு 52,900 ரூபாயும் செலவாகுது. ஆக மொத்தம் கப்ளர் கனெக்ஷன் மூலயமா நம்ம ஜாயின் பண்ணும்போது ஆகக்கூடிய ஒட்டுமொத்த செலவு 84,600 ரூபாய் மக்களே. இந்த தொகையை நீங்கள் லேப்பிங் மெத்தடோட கம்பேர் பண்ணும்போது கிட்டத்தட்ட 81,000 உங்களால் மிச்சம் பண்ண முடியும் மக்களே. இப்போ இந்த பில்டிங்கை ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட் லேப்பிங் கப்ளர் கனெக்ஷன் மெத்தடுகளுக்கு பதிலாக கேஸ் ப்ரெஷர் வெல்டிங் கனெக்ஷன் மூலயமா ராடுகள் எல்லாத்தையும் இணைக்கும்போது ஆகக்கூடிய செலவை விரிவாக பார்ப்போம் மக்களே. இந்த டேப்லேஷன்லையும் 1வது காலம்லையும் 2வது காலம்லையும் எந்த மாற்றமும் கிடையாது. 3வது காலம்ல காஸ்ட் ஆஃப் கேஸ் கொடுத்துருக்காங்க மக்களே. 12 mm டயாவுக்கு 5 ரூபாயும் 32 mm டயாவுக்கு 27 ரூபாயும் இப்போ மார்க்கெட்டில் சார்ஜஸ் வாங்கிட்டு இருக்காங்க. இந்த கேஸ் சார்ஜஸ் எல்லாம் கொஞ்சம் ஓரம் வச்சுட்டு 4வதுல புதுசாக லேபர்ஸ் அண்ட் எக்யூப்மெண்ட்ஸ் நான் ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கான காரணம் இந்த வெல்டிங்கை நீங்கள் ஒரு ப்ரொஃபஷனலி ஸ்கில்டு வெல்டரை வச்சு தான் செய்ய முடியும். ஸோ அந்த ஸ்கில்டு லேபர்ஸ்க்கு ஆகக்கூடிய சார்ஜஸ் இப்போ மார்க்கெட்டில் 12 mm டயாவுக்கு 9 ரூபீஸும் 16 mm டயாவுக்கு 12 ரூபீஸும் அப்படி படிப்படியாக 32 mm டயாவுக்கு 53 ரூபாயும் சார்ஜ் பண்ணிட்டு இருக்காங்க மக்களே. 5வது காலத்தில் 3வது கேஸோட செலவையும் லேபரோட காஸ்ட்டையும் கூட்டி கொடுத்துருக்காங்க. 12 mm டயாவுக்கு 14 ரூபாயும் படிப்படியாக 32 mm டயாவுக்கு 80 ரூபாயும் சார்ஜஸ் ஆகிட்டு இருக்கு. கடைசியாக 6வது காலம் டோட்டல் அமௌண்ட் இந்த வேல்யூவுக்கு நீங்கள் 5வது காலத்தில் இருக்க ரேட்டையும் 2வது காலத்தில் இருக்க குவான்டிட்டியும் மல்டிப்ளை பண்ணிங்கன்னா இந்த அமௌண்ட் கிடச்சிரும். ஸோ இந்த ப்ராஜெக்ட்டுக்கு கேஸ் ப்ரெஷர் வெல்டிங் மூலயமா ஆகக்கூடிய ஒட்டுமொத்த செலவுமே 33,690 ரூபாய் தான் மக்களே. இப்போ இந்த 3 மெத்தட்ஸ்க்கான ரேட்ஸையுமே கம்பேர் பண்ணி பார்க்கும்போது ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட் லேப்பிங்க்கு ஆகக்கூடிய செலவு 1,65,000 ரூபாய். கப்ளர் கனெக்ஷன் முறை பயன்படுத்தும் பொழுது லேப்பிங்க்கு ஆகக்கூடிய செலவுல இருந்து 51% குறைஞ்சு 84,600 ரூபாய் தான் ஒட்டுமொத்த செலவு. இறுதியா கேஸ் ப்ரெஷர் வெல்டிங் கனெக்ஷன்ல கப்ளர் முறை கனெக்ஷன்ல இருந்து 40% குறைஞ்சு 33,690 ரூபாய் தான் ஒட்டுமொத்த செலவுமே. இந்த கேஸ் ப்ரெஷர் வெல்டிங் முறை லேப்பிங்க்கு ஆகக்கூடிய செலவுல இருந்து வெறும் 20% இருந்தால் மட்டுமே முடிச்சிட முடியும். இப்போ ஒரு ராடுக்கும் டயாவை வச்சு ஆகக்கூடிய ரேட் வித்தியாசத்தை பார்த்துருவோம். இந்த டேப்லர் காலம்ல ஒவ்வொரு டயாவுக்கு ஏற்ற மாதிரி ஒரு மெத்தடுக்கு எவ்வளவு செலவாகுதுன்றதை பிரிச்சு கொடுத்துருக்க மக்களே. உதாரணத்துக்கு 12 mm டயா ராட் லேப்பிங் கனெக்ஷன் படி 26 ரூபாய்க்கும் கப்ளர் கனெக்ஷன் படி 32 ரூபாய்க்கும் கேஸ் ப்ரெஷர் வெல்டிங் கனெக்ஷன் படி 14 ரூபாய்க்கும் செஞ்சு தரப்படுது. இப்படி அடுத்தடுத்து அந்தந்த டயாவுக்கு ஏற்றாப்புல விலையில இருக்க மாற்றத்தை உங்களுக்கு விரிவாக கொடுத்துருக்கு மக்களே. இப்படி ரேட்டை வச்சு மட்டுமே எது சிறந்ததுன்னு சொல்லிட முடியாது. இந்த 3 மெத்தட்லையும் இருக்கக்கூடிய நிறை குறையை பற்றி பார்த்துருவோம். முதலாவதா ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட் லேப்பிங் மெத்தட். இந்த மெத்தட் தான் பரவலாக எல்லா இடத்துலையும் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால நீங்கள் ஸ்கில்டு லேபருக்கு அலைய வேண்டிய அவசியம் இருக்காது. இந்த மெத்தடில் ஸ்டீலோட வேஸ்டேஜ் அதிகமாகுது, கூடவே காங்கிரீட்ல ஸ்டீலோட ஏரியாவும் அதிகமாகுது. இந்த முறையில் நம்ம ராடுகளை வெறும் பைண்டிங் வரி மூலமாக கட்டுறதுனால ஷட்டரிங் அடிக்கும் போதோ இல்லை காங்கிரீட் போடும்போதோ இல்லைனா வைப்ரேட்டர் போடும்போதோ ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட் ராடுகள் தன்னோட பொசிஷன்ல இருந்து டிஸ்டர்ப் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அடுத்தது கப்ளர் கனெக்ஷன் மெத்தட். இந்த மெத்தடை பற்றி மக்கள் நிறைய கேள்விப்பட்டிருப்பாங்க. பட் போதுமான நம்பிக்கை இல்லாத காரணத்தினால இதை அதிகமாக பயன்படுத்துறது கிடையாது. இந்த கப்ளர் கனெக்ஷன் மெத்தடை நீங்கள் முறையாக பயன்படுத்தும் போது உங்களால் நேரத்தையும் பணத்தையும் மிச்சம் பண்ண முடியும். இதில் நீங்கள் ரொம்பவே முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் கப்ளருடைய குவாலிட்டியையும் ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட் ஸ்டீலில் மறை மாதிரியான இந்த த்ரெட்டை உருவாக்குறது போதுமான அளவு ஸ்ட்ராங்காக இருக்குன்றது நம்ம உறுதிப்படுத்தி ஆகணும். அப்போதான் ஒரு ராட்ல இருந்து லோடு இன்னொரு ராடுக்கு யூனிஃபார்மாக டிரான்ஸ்ஃபர் ஆகும். கூடவே ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட் ஸ்டீல் பார்ல நம்ம உண்டாக்குற த்ரெட் மறைகளுக்கு ஒரு ஆன்டி கரோசிவ் ஸ்ப்ரே அடிக்கிறது அந்த ஸ்டீலோட வால்னால இன்னும் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. கடைசியாக கேஸ் ப்ரெஷர் வெல்டிங் முறை. இந்த முறை ஆன்டி கரோசிவ் ஸ்டீல் ராடுகளுக்கு ஒத்து வராது. காரணம் அதில் இருக்கிற எபாக்சி கோட்டிங் வெல்டிங்கை ஈஸியாக கடத்தாது. அதையும் மீறி அதை வெல்டிங் அடிக்கிறதுன்றது ரொம்பவே சவாலான ஒரு விஷயம். இந்த கேஸ் ப்ரெஷர் வெல்டிங் முறையை நீங்க பயன்படுத்துறதா இருந்தா இப்போ அடுத்து நான் சொல்ல போறது உங்களுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கணும். ஸ்டீல் ராடுகள் 2 விதமா உற்பத்தி செய்யப்படுது. ராடுகளோட வெளிப்புறம் கடினமானதாகவும்
உள்புறம் மென்மையானதாகவும் இருக்கிற பட்சத்துல நீங்க கோல்டு வெல்டிங் முறையை தான் பயன்படுத்தணும். மாறா ஆர்க் வெல்டிங் முறையை முற்றிலுமா தவிர்த்துடணும். காரணம், ஸ்டீல் ராட்ல நீங்க வெல்டிங் வைக்கிறேன்னு சொல்லி ஹீட்டை செலுத்தும் பொழுது அதனோட ப்ராப்பர்ட்டிஸ்ல மாற்றம் ஏற்படுது. இந்த மாற்றம் அந்த ஜாயிண்ட்டை வீக்கர் போர்ஷனா மாத்தி லோட் டிரான்ஸ்ஃபர் ஆகும்போது அங்க அதிகமா பிரஷர் ஏற்பட்டு ஃபெயிலியர் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஆகையால நீங்க எப்பயும் கோல்டு வெல்டிங் முறையை தான் ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட்களை இணைக்க பயன்படுத்தணும். இப்போ உங்க தேவைக்கும் பட்ஜெட்டுக்கும் ஏற்ப இந்த 3 மெத்தட்ல நீங்க எந்த மெத்தடை ப்ரிஃபர் பண்ணுவீங்கன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து இன்னொரு கன்ஸ்ட்ரக்ஷன் செலவை கம்மி பண்ற வீடியோல உங்களை பார்க்குறேன். அது வரைக்கும் திஸ் இஸ் கிஷோர் சைனிங் ஆஃப்.